சார் என்ன ಬರ್ರಿ ಯಾಗಳು ಬರ್ರಿ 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 ಯೋ ಬರ್ರಿ ಬರ್ರಿ ಉಳ್ದಾಂ ಬರ್ರಿ ಉಳ್ದಾಂ ಬರ್ರಿ பொழுது காடி ஓ இங்க சேட்டு கழிச்சா உங்களுக்கு ரபிக்கு என்ன வேலை உள்ளுக்கு ரோட்டெல்லாம் வேலை அடி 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 தோட்டத்துக்கு ரெண்டாக்களுக்கு என்ன வேலை அடிச்சு கூப்பிடு எல்லாம் முடிச்சல கூப்பிடு அடிச்சு விட்றா வாசல் பொடிச்சா கூப்பிடுறா இல்ல கோல் பண்ணி கூப்பிடுங்க இது உங்களுக்கு டிவிஷனோட போங்களா சரிங்க டிவிஷனே போட்டோ அடி இல்ல கேக்க சரிங்களா கொஞ்சம் சரி கரெக்ட் இந்த மோடியோல நம்பரை போட்டு நம்பர் அடிங்க பிரச்சனை நான் போய் வீடியோ போலீஸ் வரமாட்டே நிக்கணும் அடுத்து அங்க பிரச்சனை ஏன் நாங்க ஃபராரி வரப்போ सर मैं पोटा विमत्ते का බලන්න ගිලාම මේ අතුලට ඒගොල්ලෝ පොඩි කේස් එකක් දානවා මේ ඒ කට්ටිය ඉන්නවා මෙතන කොල්ල තුන් දෙනෙක් වීඩියෝ ගන්නව වීඩියෝ ගන්නව මෙතන සර් මේ අර පුන්නාල කඩවල ඉන්නේ සර් අතුලේ ඕ නෑ உங்களா மரியாதாரம் சார் நீங்க சரி செய்தது புள்ள சரி நியூஸ்ல வரைக்கும் எல்லாம் சரி என்ன தெரியுமா மேக பாலனே அடுது இங்க பாருங்க ஒரு பைக்ல வந்து போய் பார்த்தேன் குடிச்சு எல்லாம் ரெக்கார்ட் எடுக்கடா வர்றா நீங்க சைக்கிளை கொண்டு போங்க இதுல நிக்க லேண்ட் வந்தா நிக்கிறவங்க எல்லாம் ஏத்தி போடுவாங்க கொண்டு கதையும் கேட்க மாட்டாங்க நீங்க கொண்டு போங்க லேண்டு வந்தா இப்போ எங்கட கதையில் கேட்க மாட்டாங்க பொழுதுண்டாங்க கதை தான் கேட்பாங்க நிற்கிறவங்களே ஏற்றிக்கிட்டு போடுவாங்க அதான் பல்லாகம் பாரு ஒன்று ஏகட ஆப்போசிட் பாரு ஓ பாரு ஏகத் போகல இன்னொன்று யூனிஃபார்முக்கு என்ன மரியாதையே இல்லை சார் உங்களுக்கு இப்படி செய்யும் அவங்களெல்லாம் ப்ரோஜெக்ட் தெரிஞ்சால் கிட்ட போகணும் അരവാസി പോളിസിന് ലഞ്ചം എന്താണ് சின்ன ஆஃபீஸர் எல்லாம் வந்து மீட்டிங் பண்ணுங்கள் அவரோட காய்ச்சாது உங்களை இந்த பொறுப்பா எல்லாம் போட்டு கூட இல்லை போலீஸ் பதவிக்கு நீங்க காய்க்கலாம் வந்தது இங்க வா இல்லை போட்டு ஆக்கல உங்களையும் போடல